வணக்கம் and welcome to my channel. This is Niveda Abhilashya. இன்னைக்கு நீங்க பார்க்க போறது நான் ரீசன்ட்டா வாங்குன என்னோட iPad 9th ஜெனரேஷனோட unboxing and review பத்தி. So generally speaking, to be frank, நான் வந்து ஒரு ஆப்பிள் பர்சன் கிடையாது. நான் வந்து ஆண்ட்ராய்ட் பர்சன் தான். மெயினாக வந்து எனக்கு சாம்சங் தான் பிடிக்கும். ஐ திங்க் இதுக்கு முன்னாடி லைஃப்லேயே வந்து நான் ஒரு ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் தான் வந்து ஆப்பிள் ஐஃபோனே வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ திஸ் ஷுட் ப்ராபப்ளி பி மை தேர்ட் ஆப்பிள் ப்ராடக்ட் அப்படின்னு நினைக்கிறேன். பட் எதனால இப்போ வந்து ஆப்பிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திஸ் வாஸ் ஆக்சுவலி a gift from my husband for anniversary. ஸோ இப்போ நான் வந்து யூடியூப் வேறு ஸ்டார்ட் பண்ணிட்டனால வீடியோஸ் எடுக்கிறேன். ப்ளஸ் வந்து எடிட்டிங்லாம் வந்து கொஞ்சம் பெட்டராக இருக்கும். கண்டிப்பாக வந்து கேமரா குவாலிட்டி வைஸ் வந்து ஆப்பிள் இஸ் வே பெட்டர் தென் ஆண்ட்ராய்ட். அது வந்து அட்மிட் பண்ணி தான் ஆகணும். ஜென்ரலாக வந்து எனக்கு ஏன் இந்த ஆப்பிள் ப்ராடக்ட்ஸ் மேலே பெருசாக கிரேஸ் கிடையாது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஐ ஃபீல் தட் என்னோட பெர்செப்ஷன் என்ன அப்படின்னா, ஆண்ட்ராய்ட் வந்து கொஞ்சம் இன்னும் யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி என்னோட தாட் இது. பட் சில ஆப்பிள் யூசர்ஸ், மெயினாக என்னோட ஹஸ்பண்டே வந்து ஹீஸ் அன் ஆப்பிள் பர்சன், ஹி சேஸ் தட் நீ வந்து ஒன்ஸ் ஆப்பிள் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்னா உனக்கு வந்து ஆண்ட்ராய்டே வந்து பிடிக்காம போயிடும் அப்படின்ற மாதிரி. ஸோ எனக்கு தெரியல, ஐம் நாட் ஸோ யூஸ் டு இட். ஸோ இதான் நான் சொன்ன அந்த ஐபேட். ஸோ இது வந்து iPad 9 ஜென்ரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதோட ரிலீஸ் டேட் வந்து பார்த்தீங்கன்னா September 14, 2021. ஸோ லாஸ்ட் இயர் வந்து ரிலீஸ் ஆச்சு. ஸோ நாங்கள் இதை பர்ச்சேஸ் பண்ணது வந்து சென்னை நுங்கம்பாக்கமில் இருக்கிற ஆப்ட்ரானிக்ஸ் அப்படின்ற ஆப்பிள் ஸ்டோரில். ஸோ இது வந்து எக்ஸ்க்ளூசிவாக ஆப்பிள் ப்ராடக்ட்ஸ்க்கான ஒரு ஸ்டோர். ஸோ இதோட டோட்டல் ப்ரைஸ் வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து சொல்லிடுறேன். ஸோ டோட்டல் காஸ்ட் வந்து டேக்ஸ் எல்லாமே இன்க்ளூட் பண்ணி இட் கேம் அரௌண்ட் 44,900, அதாவது 45,000. ஸோ அதான் வந்து இதோட ப்ரைஸு. ஸோ இப்போ இதோட இன்ச்சஸ், அதாவது டைமென்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 10.2 இன்ச்சஸ். இதில் வந்து 2 கலர்ஸ் இருந்தது. சில்வர், இது வந்து நான் சூஸ் பண்ணது. இன்னொன்று வந்து ஸ்பேஸ் கிரே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது. பட் ஸ்பேஸ் கிரே வந்து எனக்கு பார்க்குறதுக்கு அவ்வளோவா இம்ப்ரெசிவாக இல்லை. அதனால நான் வந்து இந்த சில்வர் வந்து சூஸ் பண்ணிட்டேன். அடுத்த முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதோட ஸ்டோரேஜ் ஸ்பேஸ். ஸோ ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி வந்து எவ்வளோ? ஏன்னா ஜென்ரலாக நம்ம வந்து ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் அடிச்சு தள்ளுவோம். ஸோ வந்து ஸ்பேஸ் பத்துமா, சஃபிஷியண்ட்டாக இருக்குமா, அதான் நம்மளோட கேள்வி. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா iPad 9th வந்து 64GB and 256GB இருக்குது, 128 கிடையாது. ஸோ நான் சூஸ் பண்ணியிருக்கிறது வந்து 256. ஏன்னா வந்து நான் நிறைய வீடியோஸ் வந்து எடுத்துகிட்டே போவேன். அதனால் வந்து ஸ்பேஸ் கண்டிப்பாக நிறைய தேவைப்படும். அதனால் நான் சூஸ் பண்ணது 256. அடுத்து வந்து இதோட ப்ராசஸர் பற்றி. ஸோ இது வந்து A13 பயானிக் சிப் அப்படின்பாங்க. A13 பயானிக் சிப் அப்படின்னா என்னன்னு கேட்குறீங்களா? ஸோ இது வந்து ஒரு 64-bit ARM பேஸ்ட் சிப் அப்படின்பாங்க. ARM அப்படின்றது வந்து டெக்னிக்கல் டேர்ம்ஸில் வந்து அட்வான்ஸ் ரிஸ்க் மெஷின் அப்படின்பாங்க. ஸோ இதை பற்றி ரொம்ப டெக்னிக்கலாலாம் வந்து பார்க்க வேணாம். ஸோ என்ன இதோட யூஸ் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி வந்து ஐபேடில் வந்து A12 பயானிக் சிப் அப்படின்னு வந்து இருந்தது. ஸோ என்ன இதுக்கும் வந்து என்ன டிஃப்ரென்ஸ், அப்படி என்ன வந்து இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, A13 வந்து இந்த கிராஃபிக்ஸ் பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம்ல, ஸோ டிவைஸோட பர்ஃபார்மன்ஸ் வந்து 20% வந்து இந்த A12 விட ஜாஸ்தியாக இருக்கான். ப்ளஸ் 40% வந்து பவர் கன்சம்ஷன் வந்து கம்மியாக இருக்கான். ஸோ அதுதான் வந்து இந்த A12க்கும் A13க்கும் இருக்க டிஃப்ரென்ஸ். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கேமரா குவாலிட்டி. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் கேமரா வந்து 12 மெகா பிக்சல்ஸில் இருக்குது. ப்ளஸ் பேக் கேமரா வந்து 8 மெகா பிக்சல்ஸில் இருக்குது, அல்ட்ரா வைட் கேமராவோட. வேறு என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ளூடூத் ஆப்வியஸ்லி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வைஃபை, செல்லுலார், ஸோ இந்த மாதிரி விஷயம் தான். ஸோ இந்த iPad 9 ஜென்ரேஷன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா 2 மாடல்ஸ் இருக்குது. ஒன்று வந்து வெறும் வைஃபை மட்டும் ஆக்சஸ் பண்ணுற மாதிரி, இன்னொன்று வந்து வைஃபை ப்ளஸ் செல்லுலார். ஸோ இன்கேஸ் வந்து உங்களுக்கு வைஃபை மட்டும் வந்து சஃபிஷியண்ட்டாக இல்லை, நீங்கள் வந்து வெளியே போகிறப்ப இன்கேஸ் வைஃபை கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு உங்களுக்கு வந்து டவுட்டாக இருந்தது அப்படின்னா, நீங்கள் வந்து சிம் கார்டு மூலமாக மொபைல் டேட்டா வந்து ஆக்சஸ் பண்ணிக்கலாம். பட் வைஃபை ப்ளஸ் செல்லுலார் அப்படின்னு நீங்கள் அந்த மாடல் போயிட்டீங்கன்னா ப்ரைஸ் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக வரும். அப்படி இல்லைனா நீங்கள் வந்து இன்னொரு டிவைஸில் வந்து மொபைல் டேட்டா ஆன் பண்ணி அந்த டிவைஸோட நெட்டை வந்து உங்கள் ஐபேடில் ஹாட்ஸ்பாட் மூலமாக கூட நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இங்கே வந்து உங்களால் ஒரு ஹோல் பார்க்க முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 3.5mm ஆடியோ ஜாக் வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து ஐபேட் வச்சு வந்து ஷூட் பண்ணுறப்போ என்னோட வயர்ட் மைக் வந்து கனெக்ட் பண்ணுறதுக்கு இந்த ப்ரொவிஷன் தான் நான் யூஸ் பண்ணுறேன். அண்ட் அடுத்த முக்கியமான விஷயம் வந்து சார்ஜ் பண்ணுறதுக்கு. ஸோ இந்த அடாப்டர் பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அடாப்டர் வந்து கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து இந்த டைப் C USB கேபிள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வச்சு நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணி சார்ஜ் போட்டுக்கலாம். அண்ட் அடுத்த முக்கியமான கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேட்டரி வந்து எவ்வளோ நேரம் வந்து தாங்கும் அப்படின்றது. ஸோ ஜென்ரலாக வந்து ஆப்பிள் அப்படின்னாலே சீக்கிரமாக வந்து ட்ரெயின் அவுட் ஆகிடும் அப்படின்ற மாதிரி ஒரு மிஸ்கன்செப்ஷன் வந்து இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 ஹவர்ஸ்க்கு வந்து பேட்டரி வந்து தாங்கும். நீங்கள் வந்து ஸ்பான்டேனியஸாக வந்து ப்ரௌஸ் பண்ணுறீங்க, மூவிஸ் பார்த்தாலுமே ஒரு 8 to 10 ஹவர்ஸ் வந்து சூப்பராக பேட்டரி தாங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நான் வந்து ரீசெண்டாக வாங்கின இந்த iPad 9 ஜென்ரேஷனோட ஃபீச்சர்ஸ் அண்ட் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்துட்டீங்க. ஸோ இதே டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் சில மாடல்ஸ், இன்னும் சில டிவைசஸ் வந்து ரிலீஸ் ஆனது. அதாவது iPad மினின்னு ஒன்று வந்தது, iPad Pro, iPad Air. ஸோ இந்த மாதிரி சில மாடல்ஸும் வந்து ரிலீஸ் ஆனது. பட் நான் ஏன் வந்து ஸ்பெசிஃபிக்காக இந்த iPad 9 ஜென்ரேஷன் சூஸ் பண்ணேன் அப்படின்றத சொல்லிடுறேன். என்னோட பர்பஸ் என்ன அப்படின்றதை சொல்லிடுறேன். ஸோ எனக்கு வந்து மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா, ஐ வாண்ட் டு ஷூட் வீடியோஸ் வித் குட் கேமரா குவாலிட்டி. ப்ளஸ் எனக்கு எடிட்டிங் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் என்னோட யூடியூப்காக. ஸோ இந்த iPad மினி வந்து பார்த்தீங்கன்னா அதோட டைமென்ஷன்ஸ் வந்து கம்பேரிட்டிவாக கொஞ்சம் கம்மியாக இருந்தது.
ஸோ இது வந்து 10.2, அது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 7.9 தான். ப்ளஸ் இந்த மூவிஸ் வாட்ச் பண்ணுறதுக்கு ஸோ இந்த மாதிரி இதுக்கும் வந்து ஐ ஃபெல் திஸ் வுட் பி பெட்டர். ஏன்னா அது வந்து நம்ம மொபைல் ஃபோனோட கொஞ்சம் தான் வந்து பெருசாக இருந்தது. ஆஃப்கோர்ஸ் கொஞ்சம் ஹேண்டியாக இருக்கும், பட் அது வந்து ஸ்க்ரீன் டைமென்ஷன்ஸ் கம்மியாக இருந்தனால எடிட்டிங் வந்து ஐ ஃபெல்ட் இது கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அப்படின்றனால தான் நான் iPad mini வந்து ரூல் அவுட் பண்ணிட்டேன். அடுத்து வந்து நீங்களே வந்து கேட்கலாம், ஸோ iPad இந்த ப்ரோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இதில் நான் சொல்லியிருந்தேன் A13 ப்ராசஸர் அப்படின்னு சொல்லியிருந்தேன். iPad ப்ரோவில் வந்து பார்த்தீங்கன்னா M1 ப்ராசஸர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். அது வந்து இன்னமும் அந்த கிராஃபிக்ஸ் பர்ஃபார்மன்ஸ் வந்து 50% வந்து ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்றாங்க. எதனால் நீ வந்து அதை சூஸ் பண்ணல அப்படின்னு கேட்டிங்கன்னா, அகைன் என்னோட பர்பஸ் தான் வந்து ரீசன். ஸோ நான் வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா என்னோட வீடியோ எடிட்டிங் ப்ளஸ் வந்து வீடியோ வந்து ஷூட் பண்ணுறது தான் எனக்கு வந்து ரொம்ப முக்கியம். ஸோ மற்றபடி எனக்கு வந்து பெருசாக ஒன்றும் இதில் வந்து டெக்னிக்கலாக நான் ஒன்றும் ஒர்க் பண்ண போகிறதில்ல. ஸோ அதனால் இந்த M1 ப்ராசஸர் அளவுக்கு எனக்கு ஒன்றும் தேவையில்லை அப்படின்ற மாதிரி நான் வந்து ஃபீல் பண்ணேன். ஐ தாட் திஸ் இஸ் மோர் காஸ்ட் எஃபெக்டிவ் அண்ட் என்னோட நீட்ஸுக்கு வந்து இதுவே வந்து போதும் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணேன். அதனால தான் நான் வந்து iPad ப்ரோவே வந்து ரூல் அவுட் பண்ணிவிட்டு நான் இந்த மாடல் வந்து சூஸ் பண்ணேன். So that's it for the video today. Thank you so much for watching this video. So in the iPad 9th generation oda features and specifications எல்லாமே வந்து பார்த்திருப்பீங்க. உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு iPad-ஓ இல்லை ஒரு Apple ப்ராடக்ட்டோ வந்து வாங்கணும்னு ஐடியா இருந்தால் ப்ளீஸ் டூ லெட் மீ நோ இந்த காமெண்ட்ஸ். அண்ட் ப்ளஸ் முக்கியமான விஷயம் வந்து நீங்கள் ஆப்பிள் பர்சனா இல்லை ஆண்ட்ராய்ட் பர்சனா அப்படின்றதையும் ப்ளீஸ் டூ லெட் மீ நோ இந்த காமெண்ட்ஸ். ஸோ தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அண்ட் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் சீக்கிரமே ஒரு நியூ வீடியோட உங்கள் எல்லாருமே நான் மீட் பண்ணுறேன்.